கம்மி இப்போ 10,000 ரூபாய் 20,000 சம்பளம் வாங்குறாங்க. அவங்க போயிட்டு மாசத்துல ஒரு நாள் போயிட்டு அங்கே போய் உட்காந்து மாதம் 1000 2000 பில்லு கட்டினா முடியுமா? அதனால அவங்களுக்கும் அந்த எல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும்ன்றதுக்காக அதனால நாங்கள் லோ பட்ஜெட்டில் ஆரம்பிச்சிருக்கோம். அதே டேஸ்ட் வைஸ் நாங்கள் கொடுக்குறோம். எல்லாமே ஹோம்மேட் மெட்டீரியல். நெக்ஸ்ட் என்னடா போலாம் சொல்லு. ரொம்ப நேரமா பெருசா தான் பாப்பியா? இது இவ்வளவு பெருசா இருக்கு. ஆஹா, என்ன பஞ்சு பஞ்சா வருது. முள்ளு இருக்கோ? வா, என்னடா இது? சதை பீஸ் தான். என்னடா இவ்வளவு பெருசா இருக்கு? எப்படா கடிக்கிறது? அப்படியாமா பெருசா இருக்கு. ஹே கைஸ், நான் வந்து எங்கள் ஏரியாவில் வீடியோவே பண்ணல. ஸோ வட சென்னையில் ஒரு வீடியோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் CCCன்ற ஒரு ஷாப்க்கு வந்திருக்கோம். KFCயில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் கொடுப்பாங்களோ அது எல்லாமே இந்த ஷாப்பில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காசிமேட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே கொஞ்சம் இப்படி வந்தீங்கன்னா அந்த ஷாப் இருக்குது. நான் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். இங்கே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் KFCயில் என்னென்ன கிடைக்குதோ அது எல்லாமே கம்மி பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து ஒரு மாதிரி ஃப்ரான்ச்சைஸ் தாங்க. ஸோ அந்த மாதிரி டைப்பில் தான் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் வந்து 2 லேடிஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கஷ்டப்பட்டு முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. நம்மளால முடிஞ்சது நம்ம சப்போர்ட் பண்ணணும்ட்டு தான். ஸோ இங்கே வந்து உங்ககிட்ட என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபைடாக பர்கர் கொடுத்துட்ருக்காங்க, அது இல்லாமல் சிக்கன் கொடுத்துட்ருக்காங்க, ப்ரான் கொடுக்குறாங்க, ஃபிஷ் கொடுக்குறாங்க. இது எல்லாமே அந்த KFCயில் எப்படி ஃப்ரைட்லாம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம போய் ட்ரை பண்ணுவோம். ஸோ வேற என்ன, ஆரம்பிக்கலாமா? இது என்ன ஒரு குட்டி KFC மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமாப்பா, எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை அது மாதிரி பண்ணணும்ட்டு. அதுவும் வந்து இங்கே இருக்கிறவங்க வந்து எல்லாமே வந்து ரொம்ப ஹைஃபைன்னு சொல்ல முடியாது. வந்து ஆமாம், சொல்ல முடியாது. லோ பட்ஜெட்டில் வாழ்கிறவங்களும் வாழ்கிறாங்க. எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை கொடுக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டோம். அதுக்குன்னு வந்து பெரிய கம்பெனியில் ஒரு IT ஃபீல்டில் இருக்கிறவங்க அவங்க போய் சாப்பிட்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு பட்ஜெட் இருக்குது. எல்லாருமே சாப்பிடலான்றது தான். பட் அந்த கான்செப்ட் படி தான் இது. அந்த அதுதான் சொல்கிறேனே, கம்மி இப்போ 10,000 ரூபாய் 20,000 சம்பளம் வாங்குறாங்க. அவங்க போயிட்டு மாதத்துல ஒரு நாள் போயிட்டு அங்கே போய் உட்காந்து மாதம் 1000 2000 பில்லு கட்டினா முடியுமா? அதனால அவங்களுக்கும் அந்த எல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும்ன்றதுக்காக அதனால நாங்கள் லோ பட்ஜெட்டில் ஆரம்பிச்சிருக்கோம். அதே டேஸ்ட் வைஸ் நாங்கள் கொடுக்குறோம். எல்லாமே ஹோம்மேட் மெட்டீரியல், அஜினோமோட்டோ கிடையாது. வீட்டில் எல்லாமே மைனஸ் மாதிரி நாங்கள் வீட்டில் தான் ரெடி பண்ணுறோம். எல்லாமே வீட்டில் தான் ரெடி பண்ணுறோம். தரமான ஃபுட்டுன்றதுனால தான் ஒரு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்பி சாப்பிட்லாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது. அதுக்கு கேரண்டி. வந்து சிக்கன் பாப்கார்ன், சிக்கன் லாலிபப்பு, சிக்கன் லாலிபப்பு, சிக்கன் விங்ஸு, சிக்கன் லெக்கு, சிக்கன் பர்கரு, அப்புறம் சிக்கன் சீஸ் பர்கர் இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரான் பாப்கார்ன் இருக்குது, ஃபிஷ் ஹாட் அண்ட் கிரிப்ஸ் இருக்குது, அப்புறம் இது சிக்கன் ஹாட் அண்ட் கிரிப்ஸியும் இருக்குது. அது இல்லாமல் முக்கியமாக சொல்லணும்னா இவங்க வந்து சாட்டர்டே வந்து லீவு. மண்டே டு சண்டே ஷாப் வந்து 6 days வந்து இருக்குது. சாட்டர்டே மட்டும் லீவு. ஸோ சாட்டர்டே வந்து நின்றாதீங்க. 6 days வந்து நீங்கள் எப்போனாலும் வரலாம். என்ன டைமிங்க்கா? டைமிங் வந்து 5 o'clockலேருந்து 9:30 வரைக்கும். 9:30 வந்து அதுலேயே பாதி மெட்டீரியல் இருக்காது.
அப்போனா ஒரு 6 o'clock வந்தா எல்லாமே ஆமா எல்லாமே சாப்பிடலாம். ஓகே நம்ம 6 ஸ்டார்ட் o'clock. பண்ணிடலாமா? गाइस ஒரு குட்டி KFC ரெடி பண்ணிட்டேன். இங்க இருந்து நான் கடை போடலாம்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே வாங்கியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட சீஸ் பர்கர் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கடையில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸா ப்ரான். ஸோ ப்ரான் பாப்கார்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்கன் பாப்கார்ன். நெக்ஸ்ட் இது வந்து ஒரு காம்போ மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க 60 rupeesல ஒரு 4 ஐட்டம் போட்டுட்டு இருக்காங்க. நீங்க அதுல வந்து மிக்சடா வாங்கிக்கலாம். ஓகேவா? இப்போ எப்படின்னா என்னடா ஸ்ட்ரைப்ஸு, அதுக்கப்புறம் சிக்கன்ல விங்ஸு, இந்த மாதிரி ஒரு 4 ஐட்டம்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அதுல நீங்க வேணும்னா அந்த 60 rupeesல, ஏன்னா ஒரே காஸ்டா இருந்தா தான் அவங்க வந்து காம்போவா போட முடியுமா, அதனால நீங்க வேணும்னா அதை மிக்ஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நம்ம வந்து என்னென்ன வாங்கியிருக்கோம்னா ஃபிஷ் வாங்கியிருக்கோம், நெக்ஸ்ட் லாலிபாப் விங்ஸ் வாங்கியிருக்கோம், அதுக்கப்புறம் ஸ்ட்ரைப்ஸ் வாங்கியிருக்கோம். இது வந்து சிக்கன் பாப்கார்ன், இது வந்து ப்ரான் பாப்கார்ன், இது வந்து சீஸ் பர்கர். ஒரு முட்டா எதை சாப்பிடலாம் ஃபர்ஸ்ட்? இவ்வளோ எரியுதா பேரா? ப்ரான் தான் டேஸ்ட் பண்ண சொல்லிடுறாங்களா? சரி, அவங்க ஆசையை கெடுக்கணும். இது இருக்கு ப்ரான் நம்ம ஸ்டைலா. ஸோ அவங்களோட ப்ரான் பாப்கார்ன் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு KFCலாம் வாங்கணும்னா ப்ரான் நீங்கள் எது எடுத்தாலுமே உங்களுக்கு 100 above போயிடும். ஸோ இவங்க வந்து ஒரு பிளேட்டில் ஒரு நல்ல குவான்டிட்டியில் தான் கொடுத்துருக்காங்க. ட்ரை பண்ணிடலாம். மயோ, ஆஹா, மயோவில் டிப்பிங் பார்த்தீங்களா? கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரகிளிங் இங்கே இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ரோட் சைடில் வச்சு பிளாட்ஃபார்ம்ல நின்று உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த மேலே போட்டிருக்காங்களே கிறிஸ்பிக்காக பிரெட் டாம்ஸ்லாம் நல்லா முறு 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 முறுன்னு இருக்கு. சுட சுட வேற எடுத்து கொடுத்தாங்க. நம்ம எப்பவுமே தம்ப்நெயில் எல்லாத்தையும் செட் பண்றதுக்குள்ள எல்லாமே ஆறி போயிடும். பட் இது வந்து நல்ல சூடா இருக்கு. ப்ரான் செம்மையா இருக்குப்பா. எவ்வளவு பிரான் இருக்கு போடுறா? இல்ல, நான் எல்லாத்துலயுமே அதையும் சொல்லிடுறேன். நான் எல்லாத்தையுமே ஆஃப் தான் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் தர மாட்டாங்க. எல்லாமே ஆஃப் கேட்டிருக்கேன். அக்கா என்னால சாப்பிட முடியாது, ஆல்ரெடி நான் ஒரு ஷூட் போயிருக்கேன், அதனால நீங்க வந்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்காதீங்க. நான் சொன்னேன்ல ஆரம்பத்திலேயே பெரிய ஒரு மெயின் ரோட்ல நின்று எடுத்துட்டு இருக்கோம், அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேற லெவல்ல இருக்குடா. நம்ம ஏரியா தானே இது, வந்துடலாம் அடிக்கடிக்கு. டைம் பாஸ்க்குலாம் இந்த சைடில் வந்துட வேண்டியதான். ஏன்னா ஒரு KFCலாம் போனீங்கன்னா குறைஞ்சது ஒரு 300 ரூபா வச்சாதான் நீங்கள் ஏதாச்சும் ஒரு 2 ஐட்டமாக சாப்பிட முடியும். 2 இல்லை, 1 ஒரு பர்கரு 150 ரூபா 100 ரூபா அந்த மாதிரி போயிடுது. நான் 2 ஐட்டம், ஒரு பெரிய ஐட்டம் 2 ஐட்டம் சாப்பிட முடியும். பட் இந்த KFCல நீங்கள் ஒரு 300 ரூபா வச்சிங்கன்னா ஃபுல்லாக சாப்பிட்ருக்கலாம். ஓப்பன் பண்ணியே காமிச்சிட்டேன். ப்ரான் தான் உள்ளே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அப்படியே ஒரு முழு ப்ரான். நீங்க இதை டிப் பண்ணவே தேவையில்லைங்க, நார்மலாகவே சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் என்னடா போலாம் சொல்லு, ரொம்ப நேரமா நீங்க பெருசா தான் பாப்பியா? இது ஸ்ட்ரைப்ஸா? ஓகே, ஸ்ட்ரைப்ஸ் பாருங்க. அப்பா என்னடா இது இவ்வளவு பெருசா இருக்கு. ஆஹா, என்ன பஞ்சு பஞ்சா வருது. ஸோ அப்படியே ட்ரை பண்ணிடலாம் மயோ இல்லாம. ஐயோ, இது வந்து 3 pieces, இது வந்து 3 pieces 60 rupees சேல் பண்றாங்க. மஸ்ட் ட்ரைங்க, தாராளமா வாங்கலாம். உள்ள அவ்வளோ பெரிய செத பீஸுங்க, நல்ல பஞ்சு மாதிரி, போனே கிடையாது, வித்தவுட் போன் தான். உங்களுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்குங்க, பஞ்சு மாதிரி நல்லா கிறிஸ்பியா நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு அவங்களோட மயோவில் ஒரு பெரட்டிட்டு கார்லிக் மயோ தான் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பூண்டு வாசனை இருக்குல்ல, அது ஹெவியாக அடிக்குது. பட் சாப்பிட்டு நல்லா இருக்கு. எனக்கு வந்து கார்லிக்கும் பிடிக்கும். அது இல்லாமல் எனக்கு BBQ மயோன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு, அது வேற லெவலில் இருக்கும். பட் அதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், அக்கா கிட்ட அது இல்லையா. சரி ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம்? ஃபிஷ்ஷா? அவங்க ஃபிஷ் வந்து அவங்களோட ஃப்ரான்ச்சைஸில் இல்லாமல் தனியாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ அதை ட்ரை பண்ணிவிடும். அவ்வளோ பெரிய இது நான் எதுவுமே பண்ணல. எங்கே போகிறேன், முள் இருக்கோ? வா, என்னடா இது? நல்லா வளர்ந்தாச்சு.
இது வந்து பக்கா காசிமேடா. உங்களுக்கு ஃபிஷ் வந்து எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும், சொல்லணும் அவசியம் இல்லை. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு டேரெக்டாக வாங்கிட்டு வந்து தான் இவங்க செஞ்சுருப்பாங்க. பட் இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே பாருங்க அந்த பீஸோட இதுவை பாருங்க, சிக்கனில் அந்த பிரெஸ்ட் பீஸை பிரிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. ஸோ இதோட மயோட ட்ரை பண்ணிடலாம். முள் இருக்கோ? இல்லை முள் இல்லை, இருக்குடா. இது மயோவோட ட்ரை பண்ணிடலாம். கார்லிக் மயோ சூப்பராக இருக்குங்க. ஆனால் இது வந்து ஆயில், நான் வந்து இதை எப்பவுமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன் மயோவை. வா, உனக்கு கிடைக்காதுடா, பரவாயில்லையா? இந்த கார்லிக் வாசனை வந்து, மயோவோட வாசனை வந்து தூக்கலாக இருக்குது. பட் இந்த ஃபிஷ் வந்து செம்ம சதபீஸுங்க, செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு வந்து எப்படி சொல்கிறது, உங்களுக்கு சவுன்னுலாம் இல்லாமல் ஸ்மூத்தாக இறங்கிடுதுங்க. தாராளமாக வந்து சாப்பிட்லாம். இவங்க வந்து ஃப்ரான்சைஸ் அந்த ஐட்டம் இல்லாமல் இவங்க தனியாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்களாம் ஃபிஷ்ஷு. ஸோ வந்தீங்கன்னா அந்த ஃபிஷ்ஷு மஸ்ட் ட்ரை. எனக்கு நெக்ஸ்ட் என்ன போகலாம்? 1 2 3. சரி, இவங்களுக்கு எது பிடிக்கும் சொல்லு. இதா? அப்போ நான் விங்ஸ் போகிறேன். விங்ஸ். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து காம்போ கூட வாங்கிக்கலாம். 60 rupeesல என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நீங்கள் காம்போ மாதிரி கூட வாங்கிக்கலாம். விங்ஸ் எப்படி சாப்பிடணும் சொல்லி கொடுத்துருக்கேன், எப்படி சாப்பிடணும்? இதை பிரிச்சுடணும். பிரிச்சுட்டு கிறிஸ்பினஸ் வந்து செம்மையா இருக்கு. இங்க பாருங்களேன், எலும்பு அக்கா பேர்ந்துருச்சு. எலும்பு தனியா வந்துட்டானா, ஒரே ஒரு எலும்பு தான் இருக்கான். அதான் இது எல்லாமே உங்களுக்கு சத பீஸ் தான். விங்ஸுங்கன்னு ஒரு லவர் இருப்பீங்க தெரியுமா, அவங்களெல்லாம் இது செம்மையா இருக்கும். உள்ள வெந்திருக்க விதம் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. சில இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ள வேகவே வேகாதுங்க, சும்மாலாம் போய் சொல்லுவாங்க, நான் பார்த்துருக்கேன். உள்ள வேகாமையே வெந்துருச்சு நல்லா இருக்குன்னுவாங்க. பட் இது உள்ள பாருங்க, 2 எலும்பு தான் இருக்கு உள்ள. ஓகேடா, இந்த லாலிபாப் ட்ரை பண்ணிடலாம். ஸோ இது அந்த விங் ஸ்பாட்ல தான் வரும். ஓகேவா? கம்மியா இருங்க. சாஸ் ஊற்றி சாப்பிடுவோமா? மயோவே வச்சு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஆஹா, புள்ள. ஸோ அவங்களோட சாஸ் பாருங்க, ஒரு பைட் போயிடலாம். சாஸ் ஊற்றி சாப்பிடுவோம், செம்மையா இருக்குங்க. ஆக்சுவலி உங்க சாஸ் மயோ நீங்க டிப் பண்ணணும் அவசியமே இல்லை, இதே உங்களுக்கு கிறிஸ்பியா சூப்பரா இருக்கு. பீசஸ் எல்லாமே பண்ண மாதிரி இருக்கு. செம்ம மீட் வந்து செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, அது மட்டும் கிளியராக தெரியுது. நெக்ஸ்ட் அவங்களோட என்னோட ஃபேவரேட்டுங்க, என்னோட ஃபேவரெட்டு ஸோ சிக்கன் பாப்கார்ன். நான் அந்த கேஎஃப்சிலாம் மோஸ்ட்லி லைக் பண்ண மாட்டேன். பட் ஆனால் சின்ன சின்ன இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்டேன்னா இந்த மாதிரி பாப்கார்ன் சிக்கன் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். இதெல்லாம் குவான்டிட்டி வந்து கம்மியாக போட்டிருக்காங்க. ஓகேவா? எல்லாமே ஆஃப் கேட்டுருக்காங்க. ஒரு ஃபுல் போர்ஷன் வந்து நிறைய இருக்கும். இது உண்மையாலே இது ஒரு குட்டி கேஎஃப்சி தான்டா, சீரியஸா. இது பாருங்க, பாப்கார்ன் சிக்கன்ல ரொம்ப குட்டியா கூட இல்லை, பீசஸ் பாருங்க பெருசா தான் இருக்கு. அதான் இருக்குப்பா, நான் கொஞ்சம் செட் ஆகுது. கம் ஹியர். இவரை ஏன் கடைசியா சாப்பிட்றேன்னா, இவரை சாப்பிட்டேன்னா மீதி இருக்கிறவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க, ஏடா கூடமா ஆயிடும் வாயிலாம். அவங்களோட சீசி பர்கர் சிக்கன் உள்ள வச்சிருக்காங்க பாருங்க, பாட்டு வேற மாதிரியான பாட்டுங்க. இதவர் 2 பெரிய ஸ்ட்ரைப்ஸ் நினைக்கிறேன்ல, ஸ்ட்ரைப்ஸ் வச்சிருக்காங்க. ஸ்ட்ரைப்ஸ் தான், அதுலயே அவங்க ஆட் கிறிஸ்பின்னு சம்திங் ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க. அது மாதிரி எவ்வளவு பெருசு பாருங்க. ஆமா, சீஸ்லாம் கரைஞ்சிடுச்சுப்பா. ஆனா என்னன்னா உங்க பன் மட்டும் கொஞ்சம் ஹீட் பண்ணாம அப்படியே கொடுக்குறாங்க. ஏன்னா உள்ள வந்து அந்த சிக்கன் வந்து சுட சுட தான் போட்டு தராங்க, அதுக்கு மேல வந்து சீஸ் வச்சு தராங்க. இப்போ ட்ரை பண்ணிடலாம். என்னடா இவ்வளவு பெருசா இருக்கு, எப்படா கடிக்கிறது?
வாயே பத்தவங்க. தம்பி நீ சாப்பிடுறியா? நீ சாப்பிட்டு சொல்லியா? அப்படியே வாய் பெருசா இருக்கு. என் வாயும் சின்னது தான்டா. இங்க பேர் அதோட மயோ, ஏன்னா 2 ஸ்டைப்ஸ் வச்சிருக்காங்களா, எந்த இடத்துல எடுத்தாலும் உங்களுக்கு சிக்கன் வந்துருக்குறாங்க. எந்த இடத்துல வேணாலும் நீங்க கடிக்கலாம். வேற லெவல்ல இருக்கு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் மட்டும் கிடையாதுங்க, எதிரில் இருக்கணும் சேர்ந்து முடிச்சுட்டு அவுட்டோரில் வந்து பார்க்குறோம். ஸ்டே டியூன் கைஸ். ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எதிரில் இருக்கிறவனும் முடிச்சிட்டான். சரியா, அந்த பர்கர் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சூடு இல்லாதனால நல்லா இருக்காதோ ஒரு மாதிரி தாட்ஸ் இருந்துச்சு. பட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்ட்ரைப்ஸ் பைட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ரான்லாம் வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரைங்க. அது குவான்டிட்டி வந்து போர்ஷன் வந்து கம்மியாக தான் வச்சுருக்காங்க. பட் இவ்வளோ வைக்கிறாங்க, ஆனால் நிறைய வைக்கிறாங்க. ஒரு 130 ரூபா காத்துக்கு 130க்கு வந்து உங்களுக்கு 100 கிராம்ஸ் வந்து ஒரு தட்டு ஃபுல்லாக வச்சு தராங்க. இங்கே எதுவுமே குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாமே உங்களுக்கு கிறிஸ்பியாக பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக போட்டு தான் கொடுக்குறாங்க. ஸ்டாக் வைக்கிறது இல்லை, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டு தான் ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. வராங்க, சாப்பிட்றாங்க, போயிடுறாங்க. நிறைய பேர் பார்சல் வாங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல நீங்கள் மோஸ்ட்லி பார்சல் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் போய் நிம்மதியாக சாப்பிட்லாம். அவ்வளோதான். ஓவராலாக நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். வந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு என்ன சொல்றது, ஒரு குட்டி KFC நடத்திட்டு இருக்காங்க அக்காங்களாம் சேர்ந்து. ஸோ முடிஞ்சால் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா அக்கா நாங்க உங்களுக்காக நல்லா சப்போர்ட் பண்றோம். அதே ஆதரவை நீங்க எங்களுக்கு கொடுக்கணும். மேலும் மேலும் இந்த கடை நல்லா முன்னேறணும். அதுக்கு வந்து மக்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். தெரிஞ்சுங்க, வந்து கொஞ்சம் முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா எப்பவும் போல கீழே ஒரு பெல் ஐகான் இருக்கும், அதை மட்டால் அடிச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you.